பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி ஒரு சூப்பரான இஞ்சி டீ தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 300 ml பால் எடுத்திருக்கேன். ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி ஒரு பெரிய துண்டு எடுத்திருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இந்த டீயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 minutes நல்லா கொதிக்க வைங்க, சிம்மில் மெயின்டைன் பண்ணி. தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது சிம்லேயே நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த இஞ்சி ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து நல்லா டீயில் இறங்கும். ஹெட்டேக்லாம் இருக்கும் போது நீங்கள் இந்த டீ கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நல்லா ஹெட்டேக் குறையும். சைனஸ் இருக்கவங்க கூட இந்த டீ அடிக்கடிக்கு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஸ்பூன் வச்சு கிளறிட்டே இருங்க. அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ஃபுல் டீயும் வடிகட்டிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான இஞ்சி டீ ரெடி ஆகிடுச்சு. என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க.